என்னதான் நம்ம அறிவியல்லையும் டெக்னாலஜிலையும் இப்போ ரொம்பவே வளர்ந்துருந்தாலும் சில மர்மங்களுக்கு இப்போ வரையும் நம்மளால விடை தேட முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அதில் ஒன்று தான் இன்னைக்கு நம்ம கண்ணம்மா டைரியில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 104 பயணிகளோட காணாமல் போன ஒரு ட்ரெயின் அத்தனை பயணிகளோட சேர்ந்து டைம் ட்ராவல் பண்ணுது அப்படின்னா நம்ப முடியுதா? நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம்னு 3 காலத்திலையும் இந்த ஒரு ட்ரெயின் பல இடங்களில் பேசப்பட்டிருக்கு. அப்போ இந்த ட்ரெயினுக்கு என்னதான் ஆச்சு? ட்ரெயின்ல இருந்த 104 பயணிகளும் என்ன ஆனாங்க தெரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு இந்த பதிவுல. கண்ணம்மா கூட ஒரு டனலுக்குள்ள போன ரயில் மறுமுனையில் திரும்பி வரவே இல்லை. ஜெனட்டி 1911 இட்டாலியில் லக்ஸரியாக ஒரு ட்ரெயின் உருவாக்கணும்னு ஜெனட்டின்னு ஒரு பேர் வச்சு அந்த கம்பெனி உருவாக்குன இந்த லக்ஸரி ட்ரெயின் தான் காணாமல் போன மிஸ்ட்ரி ட்ரெயினில் மிகப்பெரிய மிஸ்ட்ரியாக இருக்குது. அந்த ட்ரெயினில் மொத்தமே இன்ஜினோட சேர்த்து 3 கம்பார்ட்மெண்ட் தான். தன்னுடைய பயணிகள் எல்லாரும் ரொம்பவே வசதியாக இருக்கணும், லக்ஸரியான ஒரு பயணமாக இது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பல லக்ஸரியான திங்ஸ், எல்லா ஆடம்பர வசதிகளும் அந்த ட்ரெயினில் இருந்தது. முதல்ல பயணம் செய்கிற 100 பேருக்கு ஃப்ரீ பயணம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த 100 பேருமே ரொம்பவே பணக்காரவங்களாக இருக்கணும் அப்படின்னு தான் முதல்ல விளம்பரம் பண்ணாங்க. 100 பேரும் இந்த மிஸ்ட்ரி ட்ரெயின்குள்ளே காணாமல் போனது தான் கடைசியாக நம்ம எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். அந்த ரயில் பயணம் ரொம்பவே அழகான ஒரு பாதையில் போக ஆரம்பிச்சது. ட்ரெயின் போகிற பாதை ரொம்பவே பிடித்தமான ஒரு பயணம். மலையடிவாரத்தில் டனலுக்குள்ளே போகிற மாதிரியான அழகான பாதை. லம்பார்டி சுரங்க பாதை கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோமீட்டர் நீளம்தான். ஆனால் முதல் டனலுக்குள்ளே போன இந்த ட்ரெயின் அந்த டனலோட அடுத்த சைடில் வெளிவரவே இல்லை. அதை பார்த்துட்டு இருந்த நிறைய மக்களும் இதை சொல்லியிருக்காங்க. டனலுக்குள்ளே போனதை நாங்கள் பார்த்தோம், ஆனால் அந்த ட்ரெயின் வெளியில் வரலை அப்படின்னு. அப்போது அந்த ட்ரெயின் எங்கே போயிருக்கோம்? அப்போது அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கும், இல்லை ட்ரெயின் பிரேக் டவுன் ஆகியிருக்கலாம், இல்லை ஏதாவது பிரச்சனைனா அந்த ட்ரெயின் அங்கே தானே இருக்கணும். எப்படி அந்த டனலுக்குள்ளே அவ்வளோ பேரோட போன அந்த ட்ரெயின் காணாமல் போகும்னு எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருந்தது. அந்த இடத்துல இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு முதல் துப்பு கிடைத்த இடம் அந்த 2 பயணிகள் மட்டும்தான். ட்ரெயின்லேருந்து தப்பிச்சதா 2 பயணிகள் தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுத்துருந்தாங்க. இந்த டனலுக்கு முன்னாடி வரையும் எல்லாமே நார்மலாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த டனலுக்குள்ளே வர வர நிறைய புகை வர ஆரம்பிச்சுது. அந்த புகை வர்றப்போ மக்கள் மத்தியில் ஏதோ வித்தியாசமான ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு. வித்தியாசமாக எல்லாரும் பிஹேவ் பண்ண ஆரம்பித்தாங்க, சிரித்தாங்க, கத்துனாங்க. இதை பார்த்து பயந்து நாங்கள் 2 பேருமே இந்த ட்ரெயினை விட்டு வெளியில் குதிச்சிட்டோம். அதுக்கப்புறமா எங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு தான் இந்த 2 பேரும் தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுத்துருந்தாங்க. இந்த 2 பேர் சொன்ன இந்த விஷயம்தான் மிஸ்ட்ரியா அப்படின்னு யோசிச்சா இதுக்கப்புறம் நிறைய இடத்துல ஜெனட்டி ட்ரெயினை பார்த்ததா பல குறிப்புகளும் பல பேர் சொல்கிற கதைகளும் பகிரப்பட ஆரம்பிச்சது. அப்பதான் ஜெனட்டி ட்ரெயின் ஒருவேளை கோஸ்ட் ட்ரெயினா இல்லை மிஸ்ட்ரி ட்ரெயினா அப்படின்னு பேசப்படவும் ஆரம்பிச்சது. பல 100 வருடங்களுக்கு முன்னாடி மெடனா அப்படிங்கிற ஒரு சிட்டியில் கிட்டத்தட்ட 20ஆம் நூற்றாண்டில் காணாமல் போன அதே ஜெனட்டி ட்ரெயினை பார்த்ததா ஒரு இடத்துல குறிக்கப்பட்டிருந்துச்சு. இதை பார்த்த பிறகு எல்லாருக்கும் ஒருவேளை இந்த ட்ரெயின் டைம் ட்ராவல் பண்ணியிருக்குமோ அப்படின்னு தோண ஆரம்பிச்சுது. ஆனால் அதுக்கப்புறமா கிடைக்கப்பட்ட ஒரு விஷயம் இன்னுமே இதை ஸ்ட்ராங்காக நம்ப வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். 1840 கிட்டத்தட்ட 102 பேரோட மெக்சிகோவில் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அத்தனை பேரும் அவங்க எல்லாரும் சொன்ன ஒரே விஷயம், இட்டாலியிலிருந்து நாங்கள் வந்திருக்கோம், இந்த ட்ரெயின் தவறுதலாக மெக்சிகோவுக்கு வந்துட்டு அப்படின்னு அங்கிருந்த எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இதை ஒரு சைக்காட்ரிஸ்ட் தன்னோட குறிப்பில் எழுதி வச்சிருக்காரு. அது எப்படி எல்லாரும் ஒரே விஷயத்த சொல்ல முடியும்? அதுவும் 1907 அப்படின்னு ஒரு சிகரெட் அட்டையில் எழுதியிருந்ததையும் அந்த சைக்காட்ரிஸ்ட் கொடுத்துருக்காரு. அது இப்பயுமே பாதுகாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு செய்தி குறிப்பும் இருக்கு. அப்போ உண்மையாவே டைம் டிராவல் பண்ணியிருக்குமோ? அட்மிட் ஆன எல்லா பேஷண்ட்டும் மனநலம் சரியில்லாமல் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாலும் 1955 29 அக்டோபரில் உக்ரைனில் ஜுவாலிச்சி அப்படிங்கிற ஒரு சின்ன நகரத்தில் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் பேசஞ்சரே இல்லாத ஜெனட்டி ட்ரெயினை பார்த்ததா சொல்லியிருக்காரு. அப்போது அவர் சொன்ன குறிப்புகள் எல்லாமே ஜெனட்டி ட்ரெயின் மாதிரி தான் இருந்திருக்கு.
நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம்னு 3 காலத்துலையுமே இந்த ஜனெட்டி ட்ரெயினை பார்த்ததா நிறைய குறிப்புகளும் நிறைய பேர் சொல்கிற கதையும் கேள்விப்பட்டுட்டு இருக்கும் போது, அப்போ உண்மையாகவே டைம் ட்ராவல் தான் பண்ணியிருக்குமோ இந்த ட்ரெயின் அப்படின்னு கொஞ்சம் நமக்கே நினைக்க தோணுது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ வரையும் எந்த ஒரு சயின்டிஃபிக் ப்ரூஃபும் இந்த ட்ரெயினை பற்றி கிடைக்கல. ஒருவேளை இந்த ட்ரெயின் உண்மையாக இருந்துச்சா இல்லையா அப்படின்னு கூட நமக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். இது மிஸ்ட்ரி ட்ரெயினா, கோஸ்ட் ட்ரெயினா, இல்லை இதுவும் ஒரு கட்டுக்கதையா அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.